ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மஹி கைடு சேனல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டுருக்கோம். ஸோ எங்கே போகிறோம், யாரை பார்க்க போகிறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம இன்றைக்கி vlogல பார்க்க போகிறோம். ஸோ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ எங்கே வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம்னா பொள்ளாச்சி தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பொள்ளாச்சி போகலாம் அப்படின்ட்டு ட்ரெயினுக்கு தான் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் ட்ரெயினை வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் மினிட்ல டிக்கெட் எடுத்துகிட்டு மிஸ் பண்ணிட்டோம். மேலே நம்ம பிளாட்ஃபார்ம் போகிறக்குள்ள ட்ரெயின் வந்து மூவ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நாங்கள் ரிட்டன் வந்துட்டு டிக்கெட்டுக்கும் காசு வேஸ்ட்டாக போச்சுங்க. 20 தான் ரிட்டன் பண்ணானுங்க. கேன்சல் சார்ஜ் வந்து ஒரு டிக்கெட்டுக்கு 30 ரூபா அப்படின்னு சொல்லிட்டானுங்க. அதனால் பேலன்ஸ் 20 ருபீஸ் தான் கொடுத்தாங்க. வாங்கிட்டு பஸ் ஏறி நாங்கள் வந்து பொள்ளாச்சி போயிட்டுருக்கோம். எதுக்காக போகிறோம் அப்படின்னா, சித்தி வந்து சென்னையிலேருந்து பாப்பாங்களை வந்து லீவுக்கு விடுறதுக்காக வந்திருந்தாங்க. சரி, அவங்க ட்ரெயினில் வந்தாங்க. சரி, நம்மளும் அதே ட்ரெயினில் போயிட்டு நம்ம ஒரு நாள் அவங்க கூட இருந்துட்டு திரும்பி ரிட்டன் ஈவினிங் வந்து ட்ரெயின்லேயே கிளம்பி வந்துடலான்னு சொல்லி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். பார்த்திங்கன்னா காலையிலே வந்து பயங்கர சொதப்பல். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். பஸ்ஸு இறங்கி வீட்டுக்கு ஒரு பஸ்ஸை பிடிச்சி ஏறி அங்கே போயிட்டு வீட்டுக்கு போயாச்சு. பார்த்திங்கன்னா வீட்டில் நாங்கள் யாரை ரிசீவ் பண்ணலான்ட்டு இருந்தோமோ அவங்க எங்களை ரிசீவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பாப்பாங்க பாட்டிலாம் வந்துட்டாங்க ஆல்ரெடி. சித்தி வந்து அம்மாவை கொண்டு போய் விடுறதுக்காக போயிருந்தாங்க. சித்தியும் பாட்டியும் வந்து விட்டுட்டு இன்றைக்கி நான் ஈவினிங்கே வந்து ஊருக்கு கிளம்புறதா சொன்னனால தான் சரி நம்மளும் அப்படியே போயிட்டு ஈவினிங் அவங்களே நம்மளும் ரிட்டன் வந்து ட்ரெயினில் வந்துடலான்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வீட்டில் போயிட்டு சாப்பிட்டுட்டு மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சரி பாப்பாங்களை எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு வெளியே கிளம்பிட்டோம். ஸோ எங்கே போகிறோம் அப்படின்னா ஆல்ரெடி போன பிளேஸ் தான். ஸோ அது வந்து நாங்கள் அங்கே அப்போ வந்து குளிக்கிறதுக்கு ஏதோ ப்ரிப்பேர்டாக போகலன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ அதனால் இந்த டைம் வந்து நம்ம வந்து குளிக்கிறதுக்கு ப்ரிப்பேர்டாக போகலான்னு சொல்லிட்டு பாப்பாவும் மாமாவும் வந்துட்டு குளிக்கிறதுக்காக அம்பராம்பாளையம் ஆற்றுக்கு வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். நான் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு ஆடியன்ஸாக தாங்க போயிருந்தேன். ஏன்னா எனக்கு தான் ஃபீவர்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ ஃபீவர் வந்து ஃபுல்லாக வந்து ரெடி ஆகலை. ஸோ ஓரளவுக்கு தான் ஓகேவாக இருந்தேன். அதனால் சரி இவங்க வந்து என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கூட போயிருந்தேன். ஸோ பாப்பாங்களும் மாமாவும் வந்துட்டு போய் குளிக்க வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து பாவமாக பார்த்து உட்காந்துட்டு இருந்தேன். ஏன்னா என்னால் குளிக்க முடியலையே அப்படின்ற ஒரு பெரிய ஒரு சோகமாக இருந்துச்சு. ஏன்னா தண்ணியை பார்த்ததும் அவ்வளோ, ஏன்னா வெயில் பயங்கரமாக இருந்தது. ஸோ அந்த வெயிலுக்கு அந்த தண்ணியை பார்க்கவும் ஆட்டோமேட்டிக்காக குளிக்கணும் தாங்க தோணுச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, ஹெல்த் கண்டிஷன் வந்து கொஞ்சம் வீக்காக இருந்தனால என்னோட மனசை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நான் வந்து அவங்க என்ஜாய் பண்ணுறதை மட்டும் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க, துவைச்சிட்டு இருந்தாங்க. ஃபேமிலியோடு வந்து சண்டே அப்படின்றனால ஃபேமிலியோடு வந்து எல்லாருமே அங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு இருக்க தண்ணியிலேருந்து வெளியவே போகலை, தண்ணிக்குள்ளேயே உட்காந்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டாங்க. எல்லாமே வந்து தண்ணிக்குள்ளேயே உட்காந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒருத்தவங்களாம் பார்த்திங்கன்னா டைம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்துட்டு 12:30 ஆச்சு அப்படின்னு. 12:30 தான் ஆச்சு, நம்ம இன்னும் தண்ணியிலே இருக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் அதிலே தண்ணியிலே உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த பக்கம் வந்து பாறையாக இருந்தது. சரி பாப்பாங்க எங்கேயாவது சப்போஸ் விளையாடும் போது விழுந்துட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் மண்ணாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடம் வந்துட்டோம். ஏன்னா நிறைய பக்கம் ஃபுல்லாகவே இந்த அம்பராம்பாளையத்தில் வந்து பாறை தான் நிறையா இருக்கும். தண்ணி வந்து போயிட்டே இருக்கனால சில பக்கம் வழுக்கும், சில பக்கம் வழுக்காது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம வந்துட்டு அந்த தண்ணியில் வந்து குளிக்கணும் அப்படின்றனால பாப்பாங்களை கூட்டிகிட்டு மாமா வந்துட்டு மண் இருக்க இடத்துக்கு வந்து வந்துட்டாங்க. ஸோ எங்கள் மாமாவுக்கு தான் ரொம்ப குசி. ஏன்னா அவர் தான் வந்து குளிக்கணும்னு சொல்லிட்டு எங்களை வந்து கூட்டிகிட்டு போனார். ஏன்னா அன்னைக்கு போனப்போ வந்து குளிக்க முடியல, இதெல்லாம் நீ கூட்டிகிட்டு வந்தியா அப்படின்லாம் என்னை திட்டிகிட்டு இருந்தார். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து அவர் தான் குளிக்கணுன்ட்டு வந்து மெயினாக வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடமா பார்த்து செட்டில் ஆகி உக்காந்துட்டு சும்மா நம்ம அப்படியே காலாட்டிட்டு தண்ணியில் உட்காந்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கர ஜாலியாக வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நம்ம தான் வந்து ஏமாந்து போன மாதிரி ஆயிடுச்சுங்க. அப்புறம் என் தங்கச்சி வந்து மிஸ்ஸிங். ஸோ அவள் வந்துட்டு வர முடியல, இல்லைன்னா அவளும் வந்திருந்தானா இன்னும் ஜாலியாக இருந்திருக்கும். பரவாயில்ல, இன்னொரு டைம் வந்து பாப்பாங்க 1 மந்த் இங்கே தான் இருப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு எல்லோரும் சேர்ந்து எங்கேயாவது ஒரு பக்கம் வெளியே போவோம். ஸோ வெளியே போயிட்டு அதுவும் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணுவோம்.
ஸோ நல்லா ஜாலியாக குளிச்சு முடிச்சுட்டு என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு ஒரு 1:30 அந்த மாதிரி ஆகிடுச்சு. அதனால் வந்து சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் வந்து கிளம்பி ஊருக்கு போகணும் இல்லையா, அதனால் வந்துட்டு வாங்க போகலான்னு சொல்லி கிளம்புனோம். பாப்பாங்க வந்து வரவே மாட்டோம், இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தாலுங்க லேட் ஆகிடும்டா, வாங்க போகலாம், தாத்தா வேறு திட்டுவாருன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ போகும்போது பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஷால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக நனைஞ்சிருந்துச்சு இல்லையா, ஸோ அதை அப்படியே காய வச்சுட்டு எங்களுக்கும் அப்படியே அந்த வெயிலுக்கு நிழலாக இருக்கட்டும்னு சொல்லி அப்படியே காய வச்சுட்டு அப்படியே வண்டியில் போயிட்டு இருந்தோம். ஸோ வீட்டுக்கு போனதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா லஞ்செலாம் வந்து ரெடியாக இருந்துச்சு. பிரியாணி, சிக்கன் கிரேவி, ஒயிட் ரைஸு, ரசம் எல்லாமே வந்து ரெடியாக இருந்தது. இவங்கெல்லாம் வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கு நல்ல பசியோடு வந்தாங்க. ஸோ வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட வந்து உட்காந்தாச்சு. ஸ்வேதாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் வருதுன்னு சொன்னால், ஸோ குளிச்சதுக்கு அப்படி தான் நல்லா சோகமாக இருக்கும், நீ சாப்பிட்டு தூங்குன்னு சொல்லி அவளை உட்கார வச்சு சாப்பிட்டு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் தங்கச்சியை வந்து மாலதி வந்து எல்லாருமே வந்துட்டு மிஸ் பண்ணோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அவளுக்கு இப்போ தான் ரீசெண்டாக மேரேஜ் மாமியார் வீட்டில் இருக்கல, ஸோ அவள் இல்லாமல் நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, நம்ம வந்துட்டு அதெல்லாமே ஃபேஸ் பண்ணி தானே வரணும் அப்படின்ட்டு ஸோ நாங்கள் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 1 hour ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். சித்தி பாட்டியும் வந்துட்டு ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நாங்களும் அதே ட்ரெயினில் வந்துட்டு பழனி போய் இறங்கிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்டேஷன் வந்து வந்தாச்சு. 5:30க்கோ 5:15க்கோ ட்ரெயினுங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 4:45க்கு 4:35க்குலாம் நாங்கள் வந்து ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டோம். ஏன்னா மார்னிங் தான் நம்ம வந்து ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் ஏர்லியராகவே வந்து போயிட்டோம். ஸோ பார்த்திங்கன்னா ஸ்டேஷனில் பயங்கர கூட்டம். ஏன்னா வந்துட்டு லீவ் எல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, அதனால் பயங்கர கூட்டமாக இருந்தது. சித்தியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிக்கெட் வந்து ரிசர்வ் பண்ணலை. ஸோ அதனால் வந்து அன்ரிசர்வில் தான் நம்ம வந்து போகணும். சித்தியும் பாட்டியும் ஊருக்கு போகிறனால லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் போகிறதான் வந்துட்டு எப்போவுமே போவாங்க, 2 பேர் தனியாக வந்தாங்கன்னா. ஸோ அதனால் லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் பெட்டி வந்து முன்னாடி தான் இருக்கும். அதனால் வந்து நாங்கள் நடந்து போயிட்டு இருந்தோம் பிளாட்ஃபார்மில். ஸோ போகும்போது பார்த்திங்க அப்படின்னா மழை வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியல. அம்மா வேறு வந்துட்டு பாப்பாங்களை வீட்டிலேயே சொன்னாங்க, மழை வர மாதிரி இருக்குது, போக வேண்டாம், அவங்க போய் ட்ரெயின் ஏறி ஊருக்கு போய்ப்பாங்கன்னு. அவளுங்க 2 பேர் இல்லை அம்மாவை ட்ரெயின் ஏற்றி விட்டுட்டு தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தே ஆகும்னு சொல்லி வந்தாங்க. ஆனால் வந்து பயங்கரமாக வந்துட்டு மழையில் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ நாங்களுமே பயங்கரமாக மழையில் மாட்டிக்கிட்டோம். ட்ரெயினும் வரல. மழை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் அந்த ஓரமாக அந்த ஸ்டெப்ஸு கீழே தான் நின்றுட்டு இருந்தோம். அப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாரல் பட்டு பாதி நனைஞ்சிட்டோம். ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ட்ரெயினில் ஏறுறதுக்காக ஓடுன்னு ஓடணும். அதில் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தொப்பையாக நனைஞ்சு போயிட்டோம் நாங்கள். ஸோ அதுலேயும் வந்துட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி எங்கள் சித்தி வந்து இந்த ரணகலத்துலேயும் உனக்கு ஒரு புதுகலம் கேட்குதாடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஃபோட்டோ எடுக்கலை, வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோவையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸு வந்து மறுபடியும் நனைஞ்சு போய் ஏற்கனவே ஃபீவர் வேறு, என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு நின்றுட்டு இருந்தேன். ஸோ அது அப்படியே அந்த கொஞ்சம் நேரம் அந்த ஃபேன் காற்று, ட்ரெயினில் ஃபேன் ஓடும் இல்லையா, ஸோ அதில் அப்படியே வந்து டைட்டாக காய வச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பழனியும் வந்துட்டு வந்துட்டோம். அப்படியே பழனி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மழை இல்லை. சரி ஓகே, ஏன்னா உடுமலைப்பேட்டை தாண்டினதுக்கப்புறமே மழை இல்லை. சரி பழனிலையும் மழை இல்லை, அப்பாடான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு ட்ரெயினை விட்டு இறங்கிட்டு சித்திக்கெல்லாம் வந்துட்டு பாயெல்லாம் சொல்லிவிட்டு நாங்கள் வந்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா அதை விட கூட்டமாக இருக்குது. பொள்ளாச்சியை விட பழனியில் பயங்கர கூட்டம். ஸோ லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டுன்னு சொல்லியுமே நிறையா ஜென்ட்ஸ் வந்து அதில் ஏறிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ட்ரெயின் மூவ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு பிளாட்ஃபார்ம் விட்டு வெளியே வரோம். பார்த்திங்கன்னா அங்கேயும் மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. இது என்னடா இது, எங்கே போனாலும் மழை துரத்திட்டே வருதுன்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் தூரல்லையும் நினைச்சிட்டே வந்துட்டு வீட்டுக்கும் வந்து வந்துட்டோம். ஸோ இப்படி தான் இந்த சண்டே எங்களுக்கு வந்து போச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் ஒன்றுக்கு உங்களுக்கு வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.